कौन है बंडिया जुआ जुआ कौन है बंडिया जुआ जुआ कौन है बंडिया जुआ जुआ कौन है बंडिया जुआ वहाँ तम्बी वो करेंगे वहाँ तम्बी वो करेंगे ऐ वहाँ तम्बी वो करेंगे वहाँ तम्बी वो करेंगे ऐ சிரிச்சிட்டு கவலையதுக்கு தமிழ்ல கொஞ்சம் மாறாப்பட தெரியும் எனக்கு எப்படி தெரியும் அம்மாவோட லாங்குவேஜ் தமிழ் நிழலில் நினைக்காத நீயும் போய் பாரு வெயில் வருத்தப்பட்டாக்க அர்த்தமில்லை கையில காசு வராது கையில மச்சமில்லை சொல்றாங்க நம்பாதீங்க மனுஷ பேச்ச நீங்க நம்பாதீங்க சம்பாதிங்க கஷ்டப்படு கவலை இல்லை ஏய் வா தம்பி உக்காருங்க வா தம்பி உக்காருங்க वहाँ तम्बी वकारेंगे कौन है बंडिया दुआ दुआ कौन है बंडिया दुआ दुआ कौन है बंडिया दुआ दुआ